Hare Krishna. Warm welcome for today's session. நம்ம இன்னைக்கு ஆ, ஹரே கிருஷ்ணா. வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் செஷன். நம்ம இன்னைக்கு ஜெகநாத் ஸ்டோரியை பற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தையும் வேண்டி பகவான் கிட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிतं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं रघुगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. मुखं करोति वाचालं पङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनदारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाङ्ग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जय उदीरयेत्. नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यां नमामि भक्तशक्तिकम्. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण மாதாஜி இது பிபிடி ஸ்லைடு தெரியுதா மாதாஜி? தெரியுது தெரியுது ஸ்டோரி ஆஃப் ஜெகநாத்னு வந்திருக்குதா? ஆமா Story of Lord Jagannath appearance. பூரி சரி சரி, தேங்க்யூ. எல்லாருக்கும் நன்றி. இன்னைக்கு என்ன, நமக்கு 27ஆம் தேதி ஜெகநாத் ரத யாத்திரை நடக்குது. ஸோ அதனால அவரை பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு அவர் கையில கொஞ்சம் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்னது
ஒரு கொஞ்ச நேரம் ஒரு கிளாஸ் நம்ம எடுத்துக்கலாம், டிஸ்கஷன் பண்ணிக்கலாம் மாதாஜி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா த கம்ப்ளீட் ஸ்டோரி ஆஃப் லார்ட் ஜெகநாத் அப்பியரன்ஸ் இன் பூரி. ஓகேவா? ஸோ இந்த ஜெகநாத்ன்ற வார்த்தைக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெகத்துக்கெல்லாம் நாதனாக இருந்து எல்லாத்தையும் காத்து வழிநடத்துவர் வந்து தான் ஜெகநாதர். அவர் யாருப்பான்னு பார்த்தீங்கன்னா சாட்சாத் பகவான் கிருஷ்ணரே ஜெகநாத் வடிவத்தில் வந்தார். ஓகேவா? அவர் எப்படி வந்தாரு, அதுக்கான பேக்ரவுண்ட் என்ன ஸ்டோரி, ஏன் இந்த உருவத்தில் வந்தாருன்றதை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ நமக்கு வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜெகநாத் ரத யாத்திரை நடக்கும். ஓகே. ஸோ இந்த இவருடைய வரலாறு, ஓகே, ஜெகநாத் தோன்றிய வரலாறுன்னு என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இட் இஸ் நத்திங் பட் ஸ்டோரி ஆஃப் டிவோஷன். அது என்னப்பா ஸ்டோரி ஆஃப் டிவோஷன்னா? ஒரு பக்தி. பக்தின்னா என்ன? கடவுளுக்கும் ஒரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பக்தி, இல்லையா? பக்தினாவே கடவுளுக்கும் மனிதனுக்கும் இருக்கக்கூடிய ஆத்மா ஜீவாத்மாக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து புதுப்பிக்கிறது, உயிர்ப்பிக்கிறது தான் வந்து இந்த பக்தி யோகம். அதுதான் வந்து டிவோஷன் சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. இங்க ஒரு பிரார்த்தனை, ஒரு அரசன் பிரார்த்தனை பண்ணதுனால இந்த ஜெகநாத் வந்து தோன்றார். அப்புறம் இந்த காட்சியை யார் பார்த்தாருன்னு பார்த்தீங்கன்னா நாரதர் முனி. அவரும் கேட்குறாங்க. பக்தர்கள் கேட்டா கடவுள் வந்து அவங்க விருப்பத்தை வந்து நிறைவேற்றுறதுக்கோசம் இந்த தோற்றத்துல வர்றாங்க. ஓகேவா? ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் எதை ஏத்துப்பார் நம்ம கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அன்பா அவருக்கு வந்து சேவை செஞ்சா யார் வேணும்னாலும், இந்த வர்ணாசிரம சங்கப்படி எந்த பிராமணனா இருக்கட்டும், சத்திரியனா இருக்கட்டும், வைஷ்ணவனா இருக்கட்டும், சூத்திரனா இருக்கட்டும், யார் நாயை உண்டும் சண்டாளனா இருந்தா கூட சரி, யார் பக்தி பண்ணாலும் அவர் வந்து ஏத்துப்பாரு. அவர் பெருசா ஒன்றும் கேட்கறது இல்லை. பத்திரம் புஷ்பம் பலம் தோயும் அதுதான் கேட்கிறார். ஏதாவது ஒரு பூவோ இலையோ கனியோ கூட பக்தியோட கொடுன்னு கேட்கிறார். ஓகேவா? அப்படியாப்பட்ட கடவுள் வந்து எப்படி இந்த தோன்றாருன்றதை பார்க்கலாம். ஸோ ஒரு காலத்துல வந்து கிங் இந்திரதும்னான்னு ஒரு அரசர் இருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா புராண காலத்துல வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் வந்து செவ்வனே தன்னுடைய அரசாங்கத்தை நல்லா ஆட்சி புரிஞ்சிட்டு வந்தார். அவருடைய தலைநகரம் வந்து அவந்திபுரால இருக்கு. ஓகே. அங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. பட் சத்தியுகத்துல வந்து எப்படி இருந்துச்சோ அவ்வளோ அளவுக்கு செழிப்பு இல்லை. அப்பெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, தங்கள்லாம் தெருவிலே இருக்கும், முத்து நவரத்னங்கள்லாம் வந்து தெருவிலே கிடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்ல. பட் இருந்தாலும் இவருக்கு வந்து ஒரு மனசுல வந்து திருப்தி இல்லாம இருந்துச்சு. ஓகேவா? இது என்னடா எல்லாமே இருந்தாலும் இந்த இந்திரதுமன் அரசன் வந்து என்ன பண்ணாரு, மனசு ஒரு மாதிரி இருக்கு, அது எதற்காசம் ஒரு வெறுமை இருக்கு, ஒரு திருப்தி இல்லை, சந்தோஷம் இல்லை, ஏதோ ஒரு ஆனந்தத்துக்கோசம் ஏங்கிட்டு இருக்காரு. அது என்ன ஆனந்தம்? இந்த பௌதிக விஷயத்துக்கு இல்லாத ஒரு அப்பாற்பட்ட ஒரு ஆனந்தம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து கடவுளை முகத்துக்கு முகம் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஓகே. வாஸ் லாங்கிங் டு see the லார்ட் ஃபேஸ் டு ஃபேஸ். அந்த விருப்பம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் இருக்கணும். இந்த இந்திரதுமனுக்கு மாத்திரம் இருக்கணும்னு இல்லை. நம்ம கடவுள் நம்ம பாகவதத்துல என்ன சொல்றாங்க, த ஹையஸ்ட் ஆக்குபேஷனல் டியூட்டி, ஒருத்தருடைய தலையாய கடமை, பாகவத தர்மம், சனாதன தர்மம் என்னன்னா இப்ப கடவுளுக்கு வந்து பக்தி செய்யணும், கடவுளை பார்க்கணும்னு ஒரு இச்சை நமக்குள்ள இருக்கணும் இல்லையா? அதுதான் இது வந்து பாத்தீங்கன்னா கீதையிலே அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, நான் வந்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். எப்பெல்லாம் வந்து அதர்மம் தலை தெழுதோ அப்போ வந்து நான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஓகே. ஸோ கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சக்தி தான் இந்த உடைய பௌதிக உலகமும் சரி. ஓகேவா? இல்லை அதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. கடவுள்கிட்ட 3 விதமான சக்திகள் இருக்குன்னு நமக்கு தெரியும். அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, தடஸ்த சக்தின்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்கும் படைச்சது அவர் தான். ஓகேவா? அதுக்கு அடுத்தது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேடுதல் வந்து ஆரம்பிக்குது. இந்திரதுமனுடைய அரசனுடைய இச்சை என்ன இருந்துச்சு, கடவுளை முகத்துக்கு முகம் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேடல் எப்படி வந்து ஆரம்பிக்குதுன்றதை இங்க பார்க்கலாம். அவருக்கு வந்து இந்த புலம்பல் இருக்குது, நான் கடவுளை பார்க்கணும், சந்தோஷமா இருக்கணும், ஆனந்தமா இருக்கணும். என்ன ஆனந்தம்? நித்தியமான ஆனந்தம், சச்சித் ஆனந்தம் சொல்றேன் இல்லைங்களா, அது வந்து நித்தியமான அந்த ஆனந்தம். நம்ம இந்த ஊர்ல வந்து வாழ்ந்துட்டு ஒரு ஜாமுன் சாப்பிட்டா நமக்கு டேஸ்டா இருக்குன்னு வர சந்தோஷம் வந்து தற்காலிகமான சந்தோஷம். இது வந்து ஓகேவா? கடவுள்கிட்ட சந்தோஷமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா உறவு, அது வந்து நித்தியமான சந்தோஷம். ஓகே. ஸோ அப்போ வந்து ஒரு வழிப்போக்கன், அதாவது ஒரு பிலிமிகிரேஜ், அதாவது யாத்திரைக்கு போவாங்க இல்லையா, அவர் வந்து ஒருத்தர் வந்து சொல்றார், அதாவது நீங்க வந்து நீலமாதவரை வந்து தரிசனம் பண்ணலாம்
அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அவர் எங்க இருக்காரு தெரியுமா? டாப் ஆஃப் த நீலாதிரி மலையில இருக்காரு அவர், அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அங்க போய் அவர் வந்து தரிசனம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீலமாதவர் நீலாதிரி மலை உச்சியில இருக்கிறாரு, வாசம் பண்ணிட்டு இருக்காரு, நீங்க போயிட்டு அவரை நல்லா நேருக்கு நேர் தரிசனம் எடுத்துக்கோங்கன்னு அப்படின்னு சொல்றார். ஏன்னு அங்க வந்து தேவதேவர்கள்லாம் வந்து அங்க வந்து வழிபடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இதை கேட்ட உடனே இந்திரத்யுமன் மகாராஜா தன்னுடைய ஆஹ், அவையில வந்து பிராமணன் இருப்பார் இல்லையா, அந்த பூஜாரியை வந்து அனுப்புறார். அவர் பெயர் வந்து பாத்தீங்கன்னா வித்யாபதி. ஓகேவா? வித்யாபதி வந்து கிட்ட எல்லாத்தையும் சொல்லி அனுப்புறாரு. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வித்யாபதியை வந்து ஒரு எல்லா பிராமணர்களையும் கூப்பிட்டு பல திக்குல அனுப்புவாங்க. வித்யாபதியை வந்து ஒரு பிளேஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீலமாதவா டெம்பிள், நீலாதிரி மலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விடுவார். ஓகேங்களா? மித்தவங்க எல்லாம் திரும்பி வந்துருவாங்க. இவர் மாத்திரம் பாத்தீங்கன்னா மாச கணத்துல அந்த ஊர்ல இருப்பார். அங்க போனான்னு வச்சுக்கோங்களேன், அங்க அவர் என்ன பாக்குறாருன்னு பாத்தீங்கன்னா, நீலாதிரிக்கு போறதுல அங்க தாழ்ந்த இனத்தவர்கள் அவங்கள என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சபராசுன்னு சொல்றாங்க. அவங்க எல்லாம் என்ன மேய்ச்சிட்டு இருக்காங்கன்னா பன்னியை மேய்ச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரொம்ப கீழ்த்தனமான குலத்துல பிறந்தவங்க, ஒரு ட்ரைபல்னு வச்சுக்கோங்களேன். அந்த வந்து இவர் வந்து வித்யாபதி ஒரு பிராமணன் அங்க போறாரு. ஸோ எப்பவுமே ஒரு வில்லேஜுக்கு ஒருத்தவங்க வந்து விருந்தினரா வந்தாங்கன்னா அவங்கள வந்து தங்க வைக்கணும், சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த வில்லேஜ்ல ஒரு நியமம் இருக்கு. இவர் தான் தலைவர். அவர் பெயர் பார்த்தீங்கன்னா விஸ்வவசுன்னு சொல்லிட்டு. ஓகேவா? சரி, எங்க வீட்ல தங்கிக்கோப்பான் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு அவங்க வீட்லயே தங்குறாங்க, சாப்பாடுலாம் சாப்பிட்றாரு. பட் அவருக்கு வந்து ஒரு வித்தியாசத்தை பார்க்குறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவர் போறாரு, நைட் எல்லாம் போய் இருக்கிறதே இல்லை வீட்ல. மதியம் போல வரார் வீட்டுக்கு. பட் அவர் வீட்டுக்கு வந்தா ஒரு நல்ல ஒரு அற்புதமான மனம் வருது. அப்புறம் அவர் எடுத்துட்டு வர பிரசாதம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வித்தியாசமாவும் இருக்கு, ரொம்ப வந்து சுவையாவும் இருக்குது. இது என்னன்னு கேக்குறார். ஓகேவா? அவங்க பொண்ணு அந்த வீட்லயே இருக்கனால இவருடைய ஒழுக்கமான பண்புகள் நடத்தை எல்லாம் பார்த்துட்டு அவங்க பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துறார். இப்போதைக்கு அந்த வித்யாபதி அந்த பிராமணன் வந்து அவங்க வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கார். அவங்க மனைவி கிட்ட கேக்குறாங்க. அதெல்லாம் சொல்ல முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அவங்க. அப்புறம் அவர் வற்புறுத்தர் கேக்குறாங்க. இது மாதிரி பாருங்க, நாங்க வந்து இது ஒரு ஒரு சீக்ரெட், நாங்க யாருக்கும் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு சொல்றேன்னு அப்படின்னு சொல்றாரு. சரி சொல்லுன்னு அப்படின்னு சொல்றாரு. அதாவது எங்க அப்பா போயிட்டு டெய்லி நீல மாதவரை போயிட்டு வழிபட்டுட்டு வராரு. அவர் தான் அந்த கோயில் பூஜாரியா இருக்காரு. அதனால தான் போகும்போது சில ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போறாரு. அப்புறம் அந்த மலையில இருக்காரு இல்லையா, அங்க வந்து பாத்தீங்கன்னா பழங்கள் மலர்கள்லாம் இருக்கு, அதை பறிச்சு அவரே பூஜை பண்ணிட்டு அங்கிருந்து அதை எடுத்துட்டு வராருன்னு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த பிராமணனுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஏன்னா அவர் வந்து நீல மாதவரை பார்க்கணும் தானே வந்தாரு. ஸோ வந்த காரியத்துக்கு ஒரு வழி கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, அவங்க பொண்ணு கிட்ட சொல்லி அவங்க அப்பா கையில கேட்க சொல்றாரு. இவரை நேரா மாமனார் கிட்ட கேட்கறது இல்ல. சரின்னு அப்புறம் வந்து அவரும் ஒத்துக்கிறார். ரொம்ப வற்புறுத்ததுனால ஒத்துக்கிறார். ஒரு கண்டிஷன், நான் உன்னை கூட்டிட்டு போகும்போது உன் கண்ணுக்கு வந்து துணியை கட்டிட்டு தான் கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்றாரு. சரிங்கன்னு அவர் ஒத்துக்கிறார். பட் இவர் வந்து ரொம்ப ஸ்மார்ட் இல்லையா, அவர் என்ன பண்றாரு பாருங்க, தன்னுடைய கையில வந்து ஆம், கடுகு இருக்கு இல்லையா, கடுகு எடுத்துட்டு போறாரு. ஏன் அதை எடுத்துட்டு போறாருன்னா, கண்ணை கட்டி இருக்கு, இதை வந்து நம்ம கடவுள் இருக்கு, கடவுளை வந்து அரசனுக்கு காமிக்கணும். அதனால போற வழியில வந்து தன் பாக்கெட்ல இருந்து கடுகு எடுத்துட்டு தூவிக்கிட்டே போறார். ஓகேவா? தூவிட்டே போறாரு. அங்க வந்து பருவ காலம் இருந்ததுனால அது முளைக்கும், அதை வச்சு நான் வழியை கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிளான் பண்ணி போறார். ஓகேவா? ஸோ இந்த விதையை தூவிட்டே போறார், கடுகு விதையை. அதுவும் கொஞ்ச நாள்ல வந்து மரமா செடியா வருது. ஓகேவா? ஸோ இந்த மாதவர் கிட்ட வந்து நீல மாதவர் வந்து எப்பவுமே பாரு விஸ்வவசு, நீ கொடுக்குற அந்த ஆஹ், சும்மா இந்த காட்டுல இருக்கிற பழத்தையும் பூவை தான் நீ அர்ப்பணிக்கிற. எனக்கு ஒரு ஆசை இருக்கு தெரியுமா, நான் போயிட்டு அரசர்கிட்ட போய் இருக்கிறேன், இந்திரத்யுமன் கிட்ட எனக்கு வந்து அரசவையில் இருக்கக்கூடிய ராஜபோகத்தை சாப்பிடணும்னு ஆசையா இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? இங்க என்ன பாயிண்ட் தெரிஞ்சுக்கணும்னு, சாட்சாத் நீல மாதவர் வந்து யார்கிட்ட பேசுறாங்க? விஸ்வவசு. அவர் யாரு? ஒரு ட்ரைபல், அதாவது ஒரு காட்டுவாசி, பன்றி மேய்க்க குலத்துல பிறந்திருக்கிறவர்கிட்ட வந்து பேசுறார். அப்ப எவ்வளவு அளவுக்கு அங்க பக்தி அன்னோன்யமா இருக்கு இல்லையா? ம். ஆம்,
அப்புறம் இதை கேட்ட உடனே ரொம்ப மனசு உடைஞ்சிடுறாரு இந்த விஸ்வவசு. என்னடா இத்து அவளேன்னா அவருக்கு ரொம்ப பற்று அந்த கடவுள் மேல. ஓகேவா? ஸோ இது என்ன இப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு அவருக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கார். சரி, கடவுளுடைய லீலையெல்லாம் நமக்கு தெரியுமா? அவருடைய பிளான்ஸ் எல்லாம் நம்மளால புரிஞ்சிக்க முடியாது இல்லையா? அவர் எதை பண்ணாலும் ஒன்றா இருக்கும், கருணை வழங்குறதுக்கு தான். நான் இங்க இருந்து இங்க குறிப்பிட்டு இருக்க மக்களுக்கு மாத்திரம்தான் கருணையை கொடுக்குறேன். பட் நான் அங்க போனேன், ஒரு அரசன் வந்து பிரம்மாண்டமா கோயில் கட்டினா அப்ப என்ன ஆகும்? உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள்லாம் வருவாங்க, அவங்களுக்கு வந்து என்னோட கருணையை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எண்ணம் அது மாதிரி. அப்புறம் வந்து விஸ்வவசு வந்து பாத்தீங்கன்னா கடவுள் நம்ம கிட்ட பேசுறாரு அதெல்லாம் இல்ல அவருக்கு. என்னை விட்டு போறாருன்னு சொல்லிட்டு தான் அவருக்கு வந்து பெரிய கவலையா அந்த சோகத்துல மூழ்கி இருக்கிறார். அப்புறம் வந்து அவருக்கு வித்யாபதி மேல ரொம்ப கோவம். சி, இவனுக்கு போயிட்டு நான் போயிட்டு கடவுளை போய் கூட்டிட்டு போயிட்டு காமிச்சனேன்னு சொல்லிட்டு அவரையும் திட்டார். ஓகேவா? ஸோ அப்புறம் வந்து இவர் வந்து வித்யாபதி என்ன பண்றாரு, அரசன் இந்திரதுமனுக்கு போய் சொல்றாரு. அதே வழியை பின்பற்றி வராங்க இந்திரதுமன், அரசனும் படைத்தலைவர்கள் எல்லாம் வராங்க. ஓகே. அந்த விதை, கடுகு விதை நல்லா முளைச்சிருக்கு செடியா. சரி, ஃபாலோ பண்ணிட்டே போறாங்க. அந்த கோயிலுக்குள்ள போறாங்க. போனா அங்க இருக்கக்கூடிய நீல மாதவர் என்ன ஆச்சு? மறைந்துட்டாரு. இப்போ வந்து யாருக்கு பெருங்கவலைன்னா அரசனுக்கு பெருங்கவலை. நான் எவ்வளோவா காலங்களா வந்து கடவுளை பார்க்கணும்னு நினைக்கிறேன், என்னோட துரதிருஷ்டம் பாரு, நான் வந்த உடனே கடவுள் காணாம போயிட்டாரேன்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்படுவார். ஓகேவா? அவங்களுக்கு ஒரு டவுட் வரும். என்ன டவுட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஸ்வவசு தான் ஏதோ பண்ணி வச்சிருக்கான், கடவுளை எங்கோ ஒளிச்சு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து கட்டி போட்டுடுறாங்க. ஓகே. விஸ்வவசு வந்து ஆ, அதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஸ்வவசு வந்து விட்டா தானே அரசன் கிட்ட போய் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாபதியை வந்து விஸ்வவசு கட்டி போட்டுடுறார். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வித்யாபதியை கட்டி போட்டுடுறாரு. அப்புறமா வந்து அவங்க புருஷனை வந்து அந்த அம்மா வந்து விடுங்கப்பான் அப்படின்னு கேட்டு அவங்க விடுதலை பண்ணுவாங்க. அப்புறம் அவன் போயிட்டு அரசனை கூட்டிட்டு வருவார். அரசனை கூட்டிட்டு வர சமயத்துல இது மாதிரி ஆயிடுதான். இப்ப எல்லாருக்கும் யார் மேல சந்தேகம்? அந்த விஸ்வவசு மேல சந்தேகம். என்னடா இங்க கடவுளே இல்லையே, எங்க மறைஞ்சு போயிட்டார்? இப்ப தலைப்பு வந்து டிடி வேனிஷஸ். இதுவரையும் நம்ம தேடும் படலத்தை பார்த்தோம், கண்டுபிடிச்சாங்க. இப்ப வந்து கடவுள் வந்து மாயமா மறைஞ்சிட்டார். என்னடா எங்க போறாருன்றத பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. ஸோ வித்யாவதி திரும்பி வரார். திரும்பி வந்துட்டு அந்த முளைச்ச கடுகு விதை செடியோட பார்க்குறாரு. அங்கே போன என்ன ஆகுது? நீல மாதவர் காணாம போயிட்டார். ஓகேவா? ஸோ இப்போ இவங்களுக்கெல்லாம் என்ன சந்தேகம்? அரசனுக்கும் அந்த கூட்டாளிகளுக்கும் விஸ்வவசு தான் ஏதோ எடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போயிட்டு அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ஓகேவா? அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அப்போ அந்த சீன்ல யார் வராங்க? நாரத முனி டக்குன்னு வராங்க. ஓகேவா? நாரதர் முனி வந்து சொல்றார், இது மாதிரி ஆம், அவர் ஒரு காரணத்துக்கோசம் தான் இங்க இருந்து மறைஞ்சிருக்காரு, அவர் தோன்ற போறாரு, நீ வந்து அதுக்கு அரசன், நீ வந்து பிரம்மாண்டமா ஒரு கோயிலை கட்டுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்திரதோமனனுக்கு வந்து கட்டளை இடுறார். பிரம்மாண்டமா கட்டு, அங்க நீலமாதவர் வந்து ஜெகநாத் வடிவத்துல வர போறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ரீஅப்பியர் அகெயின் இந்த ஃபார்ம் ஆஃப் ஜெகநாத். அப்போ வந்து எல்லா உலக மக்களுக்கும் வந்து அவர் வரத்தை கொடுக்க போறாரு, அதனால அந்த வடிவத்துல வர போறாரு, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, நீங்க எல்லாம் போயிட்டு உங்க உங்க வேலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஸோ அரசனுக்கு வந்து கட்டளை கொடுத்துட்டார், பிரம்மாண்டமா கோயில் கட்டணும். அவர் அந்த வேலையிலேயே ஆரம்பிச்சிட்டார். ஓகேவா? இதுல வந்து பாத்தீங்கன்னா, இப்படி வந்து ஜெகநாதனை வந்து அந்த கோயில்ல வந்து ஸ்தாபனம் பண்ணணும்னா யார் வேணும்? பிரம்மன் வேணும். அவர் தான் முதல் சிருஷ்டிகர்த்தா இல்லவா? அவர் தான் வந்து இந்த செகண்டரி கிரியேஷன் பண்றது. ஃபர்ஸ்ட் கிரியேஷன் வந்து பண்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர். இரண்டாம் தர படைப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா. அவரை போய் கூட்டிட்டு வர்றார். ஓகேவா? எப்பவுமே இப்போ சாதாரண மனிதர்கள்லாம் அங்கே போக முடியாது மேல் லோகத்துக்கு. அதனால நாரதர் முனியே வந்து இந்திரதும்ன அரசனை வந்து கூட்டிட்டு போறாரு அவருடைய பிரம்ம லோகத்துக்கு, பிரம்மா இருக்கிற இடத்துக்கு. பிரம்மாவும் ரொம்ப ஆவலா இருக்காரு, எப்போ இவர் இந்திரதுமன் வருவார். ஏன்னா அவருக்கும் ஆசை, கடவுளை வந்து இங்க பிரதிஷ்டாபனம் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இங்க வந்து போனார். ஓகே. இந்திரதுமன் அங்க வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சில நாட்கள் வந்து இங்க பல வருஷமா ஆயிடுச்சு. ஓகே. அங்க போய் பிரம்ம லோகத்துல இருந்த சில நாட்கள் வந்து இந்த பூலோகத்துல என்ன ஆச்சு? பல வருஷமா ஆயிடுச்சு.
ஓகே, அது என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஸோ பிரம்மா என்ன சொல்றாரு, இந்திரதியும்னா உன்னுடைய பக்தியை நான் வச்சு இருக்கிறேன், உன்னை பார்க்கணும்னு எனக்கும் ஆர்வம் இருக்குது. கடவுள் வந்து எப்படி தெரியுமா வரப்போறாரு, தாரு பிரம்ம ரூபத்துல வரப்போறாரு. அதாவது கடவுள் நம்ம இதுவரை எப்படி எப்படி பார்த்திருக்கோம், ஒரு கல்லுல பார்த்திருக்கோம், ஒரு வந்து மண்ணுல பார்த்திருக்கோம், களிமண்ல விநாயகர் பார்த்திருக்கோம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சலோகம் உலோகத்துல பார்த்திருப்போம். இது மாதிரிதான் கடவுளை நம்ம வழிபட்டு நமக்கு பழக்கம். இங்க என்னடா தாரு பிரம்மன்னா ஒரு கட்டை ரூபத்துல வரப்போறாரு. அது அந்த கட்டை எங்க இருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா முதல்ல கல்ப விருட்சக மரம், அதாவது ஸ்வேத தீபத்துல இருந்து ஸ்பிரிச்சுவல் பிளானட்ல இருந்து வந்துச்சு. ஓகேங்களா? சோ அந்த கட்டை வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மிதக்கும், கடல்ல வந்து மிதக்கும். அப்ப நீங்க கண்டுபிடிச்சு அதுல வந்து சிலை வடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். சரின்னு சொல்லிட்டு இந்திரதியுமணி இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கேட்டுட்டு வந்துட்டார். ஓகேவா? சோ இங்க வந்து பார்த்த பல வருஷங்கள் ஆச்சு. ஓகே, அவருடைய மனைவிகள் இல்ல, மக்கள் இல்ல, யாருமே இல்ல. அவருடைய பிராமணன் அந்த பூஜாரி அனுப்புனார் இல்லையா வித்யாபதி, அவர் இருக்கிற இடத்துல வேற யாரோ இருக்காங்க. கட்டடங்கள் எல்லாம் மாறி இருக்கு, எல்லாமே பெரிய மாற்றமா இருக்கு. அவர் போன குட்டி காலத்துல இந்த விஷயம் எல்லாம் யாரு சொல்றாங்க இவருக்குன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ச சமுத்திரம் இருக்கும், அதாவது ஓஷன் இருக்கும். அங்க ஒரு பாத்தீங்கன்னா ஒரு காக்கா இருக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிஸ்டிக்கல் க்ரோ. அதுதான் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லும், யார் யாரெல்லாம் இறந்து போட்டாங்க, என்னெல்லாம் ஆச்சு, எல்லா கதையும் சொல்லும். ஓகேவா? அந்த சமயத்துல அவர் கட்டி வச்சிருந்த கோயில் கூட பாத்தீங்கன்னா அந்த அலைகளால வந்து அது கவரப்பட்டிருக்கும். அப்புறம் அது சொல்லும் அங்க தோண்டுங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அது கிடைக்கும் அந்த கோயில். ஓகேவா? சோ இவர் ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா தன் குடும்பத்தையும் சொத்தையும் எல்லாத்தையும் இந்திரத்யுமன் இழந்துட்டாரு. ராஜ்யத்தை எல்லாத்தையும் இழந்துட்டார். இருந்தாலும் இந்திரத்யுமனுக்கு வந்து ஒரு ஆசை, என்னது, கடவுளை நான் பார்க்கணும். அதனால மனம் வந்து கவலை இல்லாம தைரியத்தோட என்ன பண்ணாரு, சரி கடவுள் சில சமயத்துல மக்களை வந்து டெஸ்ட் பண்றதுக்கோசம் இது மாதிரி இருக்கலாம், பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, மறுபடியும் வந்து விரதம் இருக்க ஆரம்பிக்கிறார். நான் வந்து சாகும் வரையும் விரதம் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த சமயத்துல வந்து ஜெகநாதன் வந்து அவர் கனவுல வரார். அதாவது பிரம்மா சொன்னார் இல்லையா, அந்த ஒரு உட்டன் ஃபார்ம்ல வருவேன் கட்டை ரூபத்துல, நீ போ அந்த சமுத்திரத்துக்கிட்ட போ, நான் வந்து அங்க மிதந்துட்டு இருக்கேன் ஒரு உட்டு, அதை நீ எடுத்துட்டு வந்து நீ பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இவரும் சந்தோஷமா போறாரு, எல்லா ஆட்களை கூட்டிட்டு போறாரு. அந்த கட்டையை எடுக்கிறாங்க, நிறைய பேரால தூக்கவே முடியவே இல்லை. ஓகேவா? சோ அப்ப என்னடா பண்றது, மறுபடியும் இவர் கவலை, என்னடா ஒவ்வொரு ஸ்டெப்ல வந்து ஒவ்வொரு தோல்வி நடக்குதே. ஓகே, ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறார். ஓகே, இது எங்க இருந்து வந்துச்சு, ஏன் அவ்வளவு அளவுக்கு பலமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக லோகத்துல இருந்து வந்திருக்குது. ஓகேவா? சோ அதுக்கும் வந்து என்ன சக்தி இருக்கு, கடவுளுடைய திவ்யமான சக்தி இருக்கு. ஏன்னா அது கடவுளுடைய ரூபத்தை கொடுக்க போகுது இல்லையா, அதனால சாதாரண மனிதர்களால அது தூக்க முடியலன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். சோ அதுக்கு யார் வேணும், சிறந்த பக்தர். யார் அந்த பக்தர், விஸ்வவசு. அதுதான் வந்து சபரா, அந்த கீழ் ஜாதியில பிறந்திருந்தாலும் தூய பக்தி பண்ணிட்டு இருந்தார் இல்லையா. அவர் வந்து அலேக்கா தூக்குறாரு. இவர் வந்து ரத்தம் எல்லாம் எடுத்துட்டு வந்திருப்பார், தங்க ரத்தம் எல்லாம் எடுத்து தூக்கி வைப்பாங்க. அவங்க பாத்தீங்கன்னா நிறைய ஆம், வீரர்கள் தூக்குவாங்க, யானையை கூட்டிட்டு வந்து தூக்குவாங்க. எதாலும் அந்த ஒரு சாதாரண ஒரு துண்டு கட்டையை எடுக்கவே முடியாது. பட் அலேக்க யார் எடுக்கிறது, விஸ்வவசி எடுத்து அந்த தங்க ரதத்துல வைக்கிறாங்க. சரி, அப்புறம் வந்து எடுத்துட்டு போறாங்க. ஓகே, எங்க எடுத்துட்டு போறாங்க, தன்னுடைய அரண்மனைக்கு எடுத்துட்டு போறாங்க. சரி, அங்க ஊர்ல இருக்கக்கூடிய சிறந்த சிற்பிகள் எல்லாரையும் கூப்பிடுறாங்க. சரிப்பா நீங்க எல்லாம் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யாரு போயிட்டும் உளியை எடுத்து வைக்கிறாங்களோ, உளியை சுத்தி எல்லாம் உடைஞ்சு போயிடுது. ஓகேவா? எதுவுமே வேலை செய்ய மாட்டேங்குது, யாராலும் ஒன்றும் பண்ணவே முடியல. மறுபடியும் இவருக்கு ஒரு பெரிய கவலை, என்னடா இப்படி நடக்குதேன்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்றாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வயசான ஒரு பிராமணன் வர்றார். அவர் யாருன்னு பாத்தீங்கன்னா விஸ்வகர்மா. ஓகேவா? அங்க இன்ஜினியரா இருப்பார். நம்ம ஊர்ல எப்படி இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, அது மாதிரி மேல்லோகத்துல வந்து இன்ஜினியர் வந்து விஸ்வகர்மா. அவர் வர்றார். அவர் வந்து பாத்தீங்கன்னா அனந்த மகாராணா, அந்த பிராமணன் பெயர்.
நான் ஒத்துக்கிறேன். நான் வந்து உங்களுக்கு வந்து கடவுளை செஞ்சு கொடுக்குறேன். பட் ஒரு கண்டிஷன். அது என்ன கண்டிஷன் தெரியுமா? ஓகே. நீங்க வந்து நான் கதவை மூடிட்டு 21 நாள், ஓகேவா, செய்வேன். நீங்க யாரும் வரக்கூடாது உள்ள, என்னை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது, ஓப்பனே பண்ணக்கூடாது டோரு, நானா ஓப்பன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சரின்னு சொல்லிட்டு இந்திரதூமன் அரசருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. டெய்லி போவாரு. அந்த கதவாண்ட நின்று அந்த உளி சத்தம் எல்லாம் கேட்கும் இல்லையா, அதெல்லாம் கேட்டு அவருக்கு சந்தோஷம். ஓகே, வேலை நடந்துட்டு இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் என்ன ஆச்சு, சத்தமே வரமாட்டேங்குது. சரி, இவருக்கு வந்து ஒரு பெரிய கவலை. என்னடா அவருக்கு வந்து என்ன ஆச்சோ, என்ன என்ன பண்ணணும் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கவலை. சரின்னு சொல்லிட்டு ஒரு 2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு. அதுக்கு பிறகு அவருக்கு என்ன ஆச்சு, பொறுமை இல்லை. அதனால என்ன பண்ணாரு, தன்னுடைய கொடுத்த வாக்கை மீறிட்டு கதவை திறந்து பார்க்கறார். கதவை திறந்து பார்த்த அங்க இருந்த மனிதர், அந்த வயசான சிற்பி வந்து மறைஞ்சிடுறார். பட் அங்க கடவுள் எப்படி இருக்காங்க, அரை அரைகுறையா வந்து கை இல்லாம, கை கைகள் வந்து சுபத்ரா மாதாக்கு இருக்காது. ஓகே. கால்கள் யாருக்குமே இருக்காது. காது இல்லாம இப்படி இருக்கிறாங்க. ஸோ அச்சச்சோ, நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன் போல இருக்கே, பெரிய தவறு பண்ணிட்டேன். நான் வந்து சொன்ன வாக்கை காப்பாத்தி இருக்கணும், அவசரப்பட்டு சீக்கிரமா கதவை திறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. பார்த்த அந்த சிற்பியும் மறைஞ்சிட்டு போயிட்டார். ஸோ நான் ஒரு பெரிய முட்டாள் பண்ணிட்டேன், நான் பண்ணது பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறார். அப்போ அங்கிருந்த சபரா குடும்பத்தினர் விஸ்வவசு சொல்றார், அதெல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்க, எதை நடந்தாலும் கடவுளுடைய இச்சையினால தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? நீங்க எதனால இந்த கதவை திறந்தீங்க? ஒரு சந்தோஷத்தினால திறந்தீங்க. என்னடா ஏதாவது வந்து தவறாயிடுச்சோ, ஏதாவது பண்ணமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அந்த ஒரு எண்ணத்துல தான் பண்ணீங்க. இது ஆயிருக்கு. நீங்க கவலைப்படாதீங்க. இங்க இருக்கவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஜெகநாத், சாட்சாத் கிருஷ்ணர், அவருடைய தம்பி, அவருடைய அண்ணன் வந்து யாரு, பலராமர். இங்க வந்து பலதேவரா வராரு. அவங்களுடைய தங்கச்சி சுபத்ரா. ஓகேவா? சோ இது மாதிரி வந்திருக்காங்க. சரி, இந்த உருவத்தை நம்ம என்ன பண்ணலாம், பெயிண்ட் பண்ணி அலங்கரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஒரு நிமிஷம் நான் அந்த பிக்சரை காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இவங்களை வந்து நம்ம ஆராதனை பண்ணலாம், அதுக்கு தேவையான ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேவா? ஓகே. அந்த ஃபைல் ஓப்பன் ஆகட்டும். சரின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, எல்லாம் போயிட்டு பண்றாங்க. ஓகேவா? இந்திரஜமனுக்கு வந்து ரொம்ப கவலையா இருக்குது. அப்புறம் நாரத முனி வந்து சொல்றார், இப்பதான் ஒரு நல்ல ஸ்டோரி வரும் பாருங்க. ஓகே. இப்போ உங்களுக்கு எல்லாம் பிக்சர்ல ஜெகநாத், பலதேவ், சுபத்ரா தெரியுறாங்களா மாதாஜி? தெரியுது தெரியுது, 3 பேரும் தெரியுறாங்க. தெரியுறாங்களா? இந்த கருப்பா இருக்காரு பாருங்க, இவர் தான் வந்து ஜெகநாத். இவருக்கு வந்து யாரு, சாட்சாத் கிருஷ்ணர். இங்க ஒயிட்டா இருக்காரு பாருங்க, இவர் வந்து யாருன்னு பாத்தீங்கன்னா பலராமர், பலதேவ். ஓகேவா? நடுவுல எல்லோ கலர்ல இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து சுபத்ரா, அவங்களோட தங்கச்சி. இப்போ இந்த பிக்சரை நீங்க பாத்தீங்கன்னா கண்கள் வந்து ரெப்பையே இருக்காது. ஓகேவா? நமக்கெல்லாம் கண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐலிட்ஸ் இருக்கு. இவங்களுக்கு வந்து கண்ணில் வந்து ரெப்பை இல்லை. அப்புறம் கைகள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஆம், அப்ப அப்பர் லிம் சொல்றோம் இல்லைங்களா, அங்க வந்து விரல்கள் கைகள்லாம் இல்லை, காலெல்லாம் இல்லாம இருக்கிறாங்க. ஓகேவா? சோ இது என்னடா, நான் வந்து தவறு பண்ணிட்டனோ, அதனாலதான் இந்த வடிவத்துல வந்திருக்காங்களோன்னு அப்படின்னு சொல்லிட்டு இந்திரதும்ன மகாராஜாவுக்கு ரொம்ப ரொம்ப வருத்தம். இந்த மாதிரி அறகுறையா இந்த ஸ்கிரீனை திறந்துட்டதுனாலதான் இந்த மாதிரி பிக்சர் தெரியுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறார். ஓகேவா? சோ அதுக்கு அடுத்தது நாரத முனி சொல்வார், இப்ப நீ பாக்குற தரிசனம் இருக்கு இல்லையா, அது திவ்யமான தரிசனம். நீ கவலைப்படாத, வா, உனக்கு வந்து அந்த ஸ்டோரி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். எப்ப வந்து கடவுள் இது மாதிரி வடிவத்துல வந்தாரு, நான் எப்ப பார்த்தேன் தெரியுமான்னு சொல்லிட்டு அவர் சொல்றார்.
நாரதர் வந்து சொல்றாரு. அதாவது ஒரு முறை கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும், 16,108 மனைவிகளை கல்யாணம் பண்ணிக்கிட்டார் இல்லையா? ஸோ அவங்க எல்லாம் வந்து கல்யாணம் பண்ணிட்டு துவாரகால தான் இருந்தாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா யசோதா மாதா, ரோஹிணி அவங்க எல்லாம் வந்து எங்க இருந்தாங்க? பிருந்தாவனத்துல இருந்தாங்க. கல்யாணம் ஆன பிறகு இவங்க மாமனார் மாமியாரும் மருமகளும் மீட் பண்ணதே இல்லை. ஒரு சூழ்நிலை வருது, மீட் பண்றாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மனைவிமார்கள், கிருஷ்ணருடைய மனைவிகள்லாம் வந்து கேக்குறாங்க, கிருஷ்ணருடைய பால்ய பருவத்தெல்லாம் சொல்லுங்க, சின்ன வயசுல எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாரு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்படியா, இரு சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? அப்போ வந்து சுபத்ரா வந்து தங்கச்சி சின்னவ இல்லையா? நீ பாரு, நீ இந்த கதவாண்ட வெயிட் பண்ணு, நான் வந்து இவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன், கிருஷ்ணன் பலராமன் வரும்போது சொல்லு, நான் நிறுத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ரோஹிணி மாதா வந்து சுபத்ரா கையில சொல்லிப்பாங்க, நீ இங்க கதவு வாசல் இருக்குல்ல, இந்த கதவுக்கு 2 பக்கம் கை வச்சுக்கோ, அப்பதான் உனக்கு வந்து யாரும் வராம நீ தடுக்க முடியும்னு சொல்லிட்டு சுபத்ராக்கு சொல்லியிருப்பாங்க. சுபத்ராவும் 2 கையை இப்படி வச்சுட்டு ஆஹ் அவங்க சொல்ற கதையை இந்த அம்மாவும் ஆர்வமா கேட்கும். ஏன்னா அப்ப பிறந்தது இல்லை இல்லையா? கிருஷ்ணர் வந்து அதை பண்ணாரு, பூத்தனாவதம் பண்ணாரு, காளிங்க மர்தனம் பண்ணாரு, அகாசுரனை கொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சடகாசுரனை கொன்னாருன்னு சொல்லிட்டு பல லீலைகளை சொல்றாங்க. தாமோதர லீலை, அவங்க அம்மா உலைக்கில கட்டி வச்சாங்க, இப்படி பண்ணாரு, மண்ணை சாப்பிட்டாரு, வாயில வந்து பிரம்மாண்டத்தை காமிச்சாரு, இது மாதிரி பல லீலைகளை சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஆச்சரியப்பட்டுட்டு இந்த மனைவிகள் எல்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க, கிருஷ்ணருடைய மனைவிகள் ஆன்னு கேட்டுட்டு இருப்பாங்க. இதை கேட்டுட்டு இருந்த சுபத்ராவும் என்ன பண்ணும், வாயை பறந்துட்டு ஆன்னு கேட்டுட்டு இருப்பாங்க. பட் பக்கத்துல வந்து அண்ணங்க வந்திருக்காங்கன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அங்க கிருஷ்ணர் பலராமர் இருந்து வந்திருப்பாங்க, அதையும் அந்த அம்மா நோட்டீஸ் பண்ணாம மும்முரமா அந்த கதையை கேட்டுட்டு இருக்கோம். அது பலராமர் கிருஷ்ணர் என்ன பண்ணுவாங்க, அவங்களும் இந்த கதை கேட்கறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. கதை கேட்டு இவ்வளவு அளவுக்கு லீலைகள்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்க திகைச்சு போயிட்டு கண்ணை பிளந்துட்டு பார்ப்பாங்க. ஓகே, இந்த கதையை கேட்க கேட்க அவங்க உடம்பு வந்து அவங்களுக்குள்ளே வந்து சுருங்கி போகுது. ஓகேவா? கைகள்லாம் சுருங்குது, ட்ரெஸ் சின்னதாகுது. இதை வந்து வராரு அந்த இடத்துல. யார் வராரு? நம்மளோட நாரத முனி வராரு. வந்து பார்க்குறாரு, இவங்க வந்து இவ்வளோ அளவுக்கு சந்தோஷமா இருக்கக்கூடிய முகத்தை நான் எங்கேயுமே பார்த்தது இல்லையே. கிருஷ்ணர் வந்து பார்த்தீங்கன்னா 2 கை ரூபத்தில் பார்த்துருக்கோம், நாராயணனா 4 கை ரூபத்தில் பார்த்துருக்கோம். இந்த அளவுக்கு முகத்தில் இவ்வளோ அழகு சந்தோஷம், கண்ணில் வந்து இவ்வளோ அழகு வியப்பு, கைகள்லாம் உள்ளே போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்க்குறாங்க. கை கால் எல்லாம் உள்ளே போயிருக்கே, அந்த அளவுக்கு ஆனந்தத்துல மூழ்கி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவர் பார்க்குறாரு. யாரு? இந்த தரிசனத்தை எடுத்தது நாரத முனி. அப்புறம் நாரத முனி வந்து என்ன, ஒரு சிறந்த பக்தர் இல்லையா? அதனால இங்க தெரியுது பாருங்க, இவெண்ட் இன்டு டிரான்ஸ், கண்கள்லாம் அகலமா திறந்திருக்கு, வைட் ஓப்பன், இஸ் ஃபீட் அண்ட் ஹேண்ட்ஸ் ரிட்ராக்டட் இன்டு இஸ் பாடி, உடம்புக்குள்ள போயிடுச்சு. இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க, அண்ணன் தம்பிங்க தங்கச்சி எல்லாரும் ஒரே மாதிரி இருக்காங்க. நாரத முனி வந்து பாத்தீங்கன்னா இதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறார். ஓகே, ஆச்சரியப்படுறார். நீங்க வந்து இவ்வளோ அழகா இருக்கீங்க, இந்த அழகான உருவத்துல நாங்க வந்து ஏன் பக்தர்களுக்கு தோற்றம் அளிக்க கூடாது, நீங்க ரொம்ப கருணையான வடிவத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். சரி, இப்போ வந்து யார் விண்ணப்பம் வச்சது? நாரத முனி ஒரு பக்தன் இல்லையா? சரிப்பா, நீ கேட்டது சாங்ஷன் சொல்லிடுறார். ஓகேவா? ஓகே, இந்த பாயிண்ட் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அப்புறமா தான் வந்து இந்த நாரத முனி இந்த ஸ்டோரி எல்லாம் சொன்ன பிறகு இந்த இந்திரத்யுமன் அரசனுக்கு வந்து திருப்தி ஆகுது. ஓகே, அப்படின்னா இது வந்து கடவுளோட திட்டம் தான், நான் வந்து இப்போ இப்படி பார்த்தது. சரி, நான் என்ன பண்றேன், இதுக்கு அலங்காரம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. ஓகேவா? ஓகே, இது மாதிரி பிரம்மாண்டமா அலங்காரம் பண்றாங்க. தலைக்கு வந்து தலப்பா வச்சு, ஆபரணங்கள் அணிகள்லாம் மலர் மாலைகள்லாம் சூடி, இப்போ வந்து கோயில வந்து பிரதிஷ்டாபனம் பண்ணோம்ல, அதுக்கு யார் வரணும்? பிரம்மா வரணும் இல்லையா? ஸோ பிரம்மா வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து நரசிம்ம ஹோமம் எல்லாம் பண்றாங்க. ஓகே, இன்னும் அந்த டெம்பிள்ல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 4 கேட் என்ட்ரன்ஸ் இருக்கும், அங்க வந்து நரசிம்மர் இருக்காங்க. ஓகே, அந்த நரசிம்மனை ஆகாவனம் பண்ணி மந்திரங்கள்லாம் யாக யக்னங்கள்லாம் பண்றாங்க. ஓகே, வந்து பிரம்மாண்டமா வந்து இந்த கோயிலை வந்து பிரதிஷ்டாபனம் பண்றாங்க. அவங்க கூட யார் இருக்காங்க? இந்திரத்யுமன் மகாராஜா. ஓகே, அவரு கூட வித்யாபதி, விஸ்வவசு, அந்த தாழ்ந்த இனத்தவர்கள்னு சொல்லிட்டு அவங்கள விடலாம்.
அவங்களையும் கூட்டிட்டு தான் இந்த விழாவை வந்து நடத்துறாங்க. கடவுள் பிரம்மா, நாரதர் எல்லா ஜனங்களும் இருக்காங்க. ஸோ இப்போ வந்து இங்க என்ன ஆகுது, கடவுளை வந்து பிரதிஷ்டாபனம் பண்றாங்க. ஓகேவா? ஸோ கடவுள் வந்து ஜெகநாத் வந்து ரொம்ப சந்தோஷமா எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்குறார். ஓகே. ஸோ after thousands of years, the Jagannath deity remains as a source of unlimited joy to his friends and servants. ஓகேவா? ஸோ எல்லாருக்கும் அளவு கடந்த சந்தோஷத்தை யார் கொடுக்குறாரு? ஜெகநாத். ஓகேவா? எந்த வடிவத்தில் இருக்காரு? தாரு பிரம்ம வடிவத்தில் இருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாளைக்கு முன்னாடி வந்து ஸ்தான யாத்திரை நடந்துச்சு. அதாவது இப்போ வந்து இங்கே என்ன விசேஷம், இப்போ வந்து நடந்துட்டு இருக்கிறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூஸ்வலாக மூல விக்கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா தேருக்கெல்லாம் எடுத்துட்டு வர மாட்டாங்க. பட் இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் என்னன்னா, நீ தான் வர முடியல என்னை பார்க்கறதுக்கு, நான் வரேன் ராஜான்னு சொல்லிட்டு கடவுள் சாட்சாத்துக்கு ஜெகநாத் கிருஷ்ணரே வந்து வெளியே வர்றார். வெளியே வந்து இப்போ வந்து அந்த கோயிலுடைய மேல் பகுதி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வெளியே வச்சு அவருக்கு வந்து ஸ்தானம் பண்ணாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து அவர் அவதரித்த நாள், அப்பியரன்ஸ் டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. அவர் குளிப்பாட்டி அவர் இன்னும் வெளியே தான் இருக்கார், எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்குறார். ஓகேங்களா? ஸோ அவர் வந்து நம்ம எல்லாரும் போயிட்டு அதை தரிசனம் எடுத்துக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 27ஆவது தேதி வந்து ரத யாத்திரை நடக்குது. லட்சக்கணக்கான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிப்பாங்க. ஸோ யார் ஒருத்தர் வந்து அந்த ரத யாத்திரையுடைய சங்கிலியை பிடிச்சி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு பிறப்பு இருக்கிறது இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மறுபடியும் பிறப்பு இருக்கிறது இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ரத யாத்திரையில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம பால்கவனிச்சுக்கணும். அங்கங்கே நடக்கிற நம்ம நியர்பை பிளேசஸ்ல நம்ம இருக்கிற ஊர்லேயே வந்து ரத யாத்திரை நடக்கும். நம்ம ஊர்ல இல்லையா, பக்கத்து ஊர்ல எங்க நடக்குதோ. ஏன்னா சில பேரால அந்த பூரிக்கு போக முடியாது இல்ல, அந்த நெரிச்சல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 3 ரதங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ரதம். அதனுடைய ரத்தத்தோட சிறப்பம்சம் அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு எப்படி அவர் தோன்றினார். ஓகேங்களா? தோன்றத்துடைய காரணம். ஓகே. அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. ஸோ ஜெகநாத் பலதேவ் சுபத்ரா மாதா கி ஜெய். ஓகேவா? अनंत कोटि वैष्णव वृंद की जय. रामाचार्य रविदास ठाकुर की जय जगत गुरु श्रील प्रभुपाद की जय निताय गौरव प्रेमानंदे. हरि हरि बोल. All glories to assembled devotees. All glories to assembled devotees. All glories to assembled devotees. All glories to Guru and Gauranga. अंचा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. माताजी हरे कृष्णा. ஸோ இங்கே வந்து நான் இதை நிறுத்திக்கிறேன். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா.